Hi friends, welcome back to Palani Ideas. Palani Ideas in புதியதொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் உங்கள் பழனியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோல நம்ம வீட்டு தோட்டத்தை அலங்கரிக்க நம்ம வீட்ல இருந்தே செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான வாட்டர் ஃபவுண்டன் ஐடியாவை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். சரி வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பழனி ஐடியாஸ் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஐடியா படி புது மெத்தட்ல வாட்டர் ஃபவுண்டன் செய்ய ஃபர்ஸ்ட் ஒரு நீளமான பழைய சென்டரிங் பலகையை எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த மண்பானையை சரியா அளந்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை தண்ணியில் ஊற வச்சுருங்க. அந்த ஹைட்டு க்ளீனாக மெஷர் பண்ணி அளந்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி டூல்ஸை வச்சோ இல்லைன்னா ஆக்ஸர் பிளேடு வச்சோ க்ளீனாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக கட் பண்ணுங்கள். இதில் இருக்கிற சீரு கையில் ஏறிட போகுது. எல்லா பீஸையும் சரியாக கட் பண்ணதுக்கப்புறம் இந்த வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கிற மாதிரி உங்களோட தேவைக்கேற்ப உங்களோட வாட்டர் ஃபவுண்டனோட ஸ்ட்ரக்சரை நீங்களே கட்டமைச்சிக்கலாம். ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா இது போல் ஒயிட் சிமெண்ட் எடுத்து கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த மரப்பலகையை சுற்றி க்ளீனாக பூசிடுங்க. ஒயிட் சிமெண்ட் எடுத்து ஜாயிண்ட் தெரியாத அளவுக்கு க்ளீனாக பூசிக்கோங்க. தண்ணியில் ஊற வச்சுருக்கிற இந்த மண்பானையை எடுத்து ஒரு ஷார்ப்பான ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு பேக் சைடில் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அதன் பிறகு ஒரு சிசர் அது வச்சு அந்த ஹோல்ஸோட சைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, பைப்பு உள்ளே நுழையிற அளவுக்கு. அதுக்கப்புறம் எம்சில் வச்சு க்ளீனாக மிக்ஸ் பண்ணி அந்த மண்பானையில் பைப்பை இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த பைப்பை சுற்றி வரும் தண்ணி லீக் ஆகாத அளவுக்கு எம்சில் வச்சு க்ளீனாக பேக் பண்ணிவிடுங்க, ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும். அதன் பிறகு திரும்பவும் ஒயிட் சிமெண்ட்டை மிக்ஸ் பண்ணி அந்த வாட்டர் பாலுக்கும் அந்த வாட்டர் ஃபவுண்டைனோட ஸ்டாண்டுக்கும் சென்டரில் அப்ளை பண்ணிவிடுங்க. வாட்டர் ஃபவுண்டைனை பொறுத்தவரைலாம் அந்த பவுலோட நோஸ் கொஞ்சம் வெளியில் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கணும். அப்போ தான் தண்ணி ஷார்ப்பாக வந்து கீழே குதிக்கும், இல்லைனா அப்படியே கீழே சிந்தும். இன்கேஸ் நீங்கள் வாங்கியிருக்கிற பவுலில் நோஸ் வெளியில் எக்ஸ்டெண்ட் ஆகிடலைன்னா இது போல் எம்சில் அப்ளை பண்ணி நோஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எம்சில் ஓட்டினதுனால இதனோட கலர் வேறு மாதிரி இருக்குது, இந்த பாட்டோட கலர் வேறு மாதிரி இருக்குது. இது ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணுறதுக்காக வீட்டில் இருந்த பழைய பெயிண்ட் எடுத்து யூஸ் பண்ணுறேன்.
கீழே தொட்டி மாதிரி இருக்கிற அந்த ஷேப்பில் ஒரு 2-3 பிளாஸ்டிக் கவரை வச்சு க்ளீனாக செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. அப்போ தான் வாட்டர் அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும், இல்லைனா லீக் ஆகும். அந்த வாட்டர் ஸ்டோரேஜுக்கு மேலே பழைய ப்ளேவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ப்ளேவுட்டை ரவுண்ட் ஷேப்பில் மார்க் பண்ணி டூல்ஸ் வச்சு ஹெக்ஸாகன் ஷேப்பில் அதை கட் பண்ணிவிட்டு அதில் இந்த பாட்டை தூக்கி வச்சுக்கோங்க. இந்த பவுலோட அந்த ஷார்ப்பான எட்ஜை கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வாட்டர் வந்து இதிலேருந்து திரும்பவும் டேங்க்குள்ளே ரீஸ்டோர் ஆகும். இப்போ டேங்க்கில் வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன மோட்டர் வாங்கிக்கோங்க. இது அமேசானில் கிடைக்கும். இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த குட்டியான சப்மர்சிபிள் மோட்டர் வந்து அமேசானில் எங்கள் சாவி பொண்ணுக்காக வாங்கினது. இப்போ அந்த ஓஸ் எடுத்து இந்த குட்டி மோட்டரில் கனெக்ட் பண்ணிவிட்டு டேங்க்குள்ளே வச்சுட்டு இந்த ஓஸை ஒரு கார்னரில் எடுத்து விட்டுடுங்க. இப்போ இந்த வாட்டர் ஃபவுண்டைனோட வாட்டர் ஸ்டோரேஜை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு சாயில் ஃபில் பண்ணி டேப்பர் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக நான் இந்த வீடியோக்காக இந்த மாதிரி சாவி பொண்ணோட மினி ஃபுட் சேனலுக்காக வாங்கின இந்த ஆர்டிஃபிஷியலான கிராஸை யூஸ் பண்ணி டெக்கரேட் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் இதை வீட்டில் அப்படியே பர்மனெண்ட்டாக விடும்போது நேச்சுரலாகவே இதை சுற்றியும் புல் முளைஞ்சிட்டு பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரியான கலர் ஸ்டோன் அமேசானில் கேஜ் கணக்கில் விற்கிறாங்க. ரேட்டும் கம்மி தான். ஆக்சுவலாக இது வந்து சாவி பொண்ணோட சேனலுக்காக அமேசானில் வாங்கி வச்சுருந்தேன். இதோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அரேஞ்ச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ மோட்டருக்கு சுவிட்ச் ஆன் பண்ணலாம். தண்ணி வருது. ஏ வெற்றி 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 வெற்றி. கண்ணில் வந்ததும் நீதான், கண்ணில் வந்ததும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைட் வந்து நானும் சாவி பொண்ணு சென்னை சூளையில் போயிட்டு வாங்கிட்டு வந்தது. ஆக்சுவலாக இது வந்து சப்மர்சிபிள் லைட்டு. தண்ணியில் போட்டாலும் அழகாக எரியும். பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது லைவாக பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. அதுவும் பர்டிகுலராக நைட் டைமில் பார்க்குறதுக்கு செம்ம ஃபேண்டஸியாக இருக்குது. ஆக்சுவலாக இது நான் மொபைல் கேமராவில் ஷூட் பண்ணுறதுனால ஒட்டுமொத்த குவாலிட்டியும் கிளியராக கொண்டு வர முடியல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்கேஸ் பிடிக்கவே இல்லைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். கூடவே கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளை இதே போல் வேறொரு ஐடியாவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடை பெற்றுக்கொள்வது உங்கள் பழனி. நம்ம பழனி ஐடியாஸ் சேனலோட வீடியோஸை ஆல்ரெடி ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிற சுப்ராஜ் அண்ணா உள்பட பழைய ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சைனிங் அவுட்.